வணக்கம் நண்பர்களே. எங்கள் ஃபார்மோட நேம் என்னென்னா APJ POULTRY FARMS. இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, நாங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஃபார்ம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு உள்ளதை பார்க்கலாம். நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் போகக்கூடிய சாலையில் வில்லுக்குரி சந்திப்புன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த வில்லுக்குரி சந்திப்பு பக்கத்தில் மாடத்தட்டுவிளை கிராமத்தில் தான் நம்மளோட அந்த APJ POULTRY FARMS அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கோன்னு உள்ளதை பார்க்கலாம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நாமக்கல் நாடு, கைரளி, கருங்கோழி, பாரம்பரிய கோழி, இந்த 4 டைப்பான கோழிகள் இருக்குது. முதலாவதாக நாமக்கல் நாடு கோழி பற்றி பார்க்கலாம். நாமக்கல் நாடு கோழி பார்த்திங்கன்னா எல்லா கோழியுமே மல்டி கலரில் இருக்கும். அடை இருக்காமல் முட்டை விடக்கூடிய தன்மை உள்ள கோழிகள். சுமாராக ஒரு 250 முட்டையிலேருந்து 300 முட்டை வர விடக்கூடிய கோழிகளாக இருக்கும் இந்த நாமக்கல் நாடு கோழிகள். வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ, கொடை கோழிகள் ஒரு 1.5 கிலோவும், சாவல் கோழி 2 கிலோ வெயிட் வர மாதிரி இருக்கும். மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணும்போது நல்ல காசு கிடைக்கும். காரணம் என்னென்னா, எல்லாமே மல்டி கலரில் நம்ம பாரம்பரிய கோழிகள் மாதிரியே உள்ள கலரில் இருக்கனால நல்ல காசு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம கைரளி பற்றி பார்க்கலாம். கைரளி கோழிகள் பார்த்திங்கன்னா எல்லாமே கருப்பு கலரில் உள்ள கோழிகளாக இருக்கும். நல்ல அதிக அளவில் முட்டை விடக்கூடிய கோழிகள் தான். அதுவும் பார்த்திங்கன்னா 250 முட்டையிலேருந்து 300 முட்டை வரை வருஷத்துக்கு ஈல்டு இருக்கும். கைரளி கோழிகள் பொறுத்த மட்டும் நாமக்கல் நாடு கோழிகளை விட வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எப்படி வெயிட் இருக்குன்னு சொன்னால் ஒரு 1.25 கிலோ வரை தான் மேக்ஸிமம் அந்த சாவல் கோழி வெயிட் வரும். பொடை கோழிகள் ஒரு 1.25 கிலோலேருந்து 1.5 கிலோ இருக்கும். கரெக்டாக 5.5 மாதத்தில் உங்களுக்கு முட்டை ஈல்டு ஆரம்பிச்சிடும். இந்த கைரளி கோழிகள் பார்த்திங்கன்னா நாமக்கல் நாடு கோழிகளோட கொஞ்சம் கம்மியான அளவில் ஃபுட்டு சாப்பிடும். அது ஒன்றும் கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும். எக் ஈல்டு ரெண்டுமே சேம் தான். அடுத்து கருங்கோழி பற்றி பார்க்கலாம். கருங்கோழி பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியமாக உள்ள கோழிகள் தான். அந்த கோழிகள் பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவ குணம் உள்ள கோழிகளாக இருக்குது. இதுவும் நீங்கள் முட்டை பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம், மீட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். மீட் நல்ல டிமாண்டான மீட்டு தான் நீங்கள் இந்த கருங்கோழிகளில் உள்ள மீட்டு. அடுத்து பாரம்பரிய கோழிகள் பற்றி பார்க்கலாம். பாரம்பரிய கோழிகள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பாரம்பரிய கோழிகள் எல்லாம் நம்ம வெளியில் பார்ப்போம். அந்த மாதிரி உள்ள கோழிகளில் உள்ள சிக்ஸும் இருக்குது. இந்த கோழிகள் பார்த்திங்கன்னா அடை இருக்கக்கூடிய தன்மை உள்ளது. நீங்கள் இப்போ ப்ரீட் எடுக்கணும் அப்படின்னா அந்த கோழிகளில் நீங்கள் அடை வச்சு ப்ரீட் எடுத்துக்கலாம். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இந்த 4 டைப் கோழிகளுமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகள் உள்ளது. அடுத்து நம்ம APJ ஹேச்சரி பற்றி பார்க்க போகிறோம். APJ ஹேச்சரி எங்கே அமைஞ்சிருக்குன்னா, இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மாடத்தட்டுவிளை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா எங்களோட கோழிகள் நாமக்கல் நாடு, கைரளி, கருங்கோழி, பாரம்பரிய கோழி, இந்த 4 டைப் கோழியில் உள்ள எக்ஸையும் எடுத்து அதை ஹேட்ச் பண்ணி அந்த சிக்ஸை நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கோழிகள் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்து கோழிகள் ஹாட் கூல் 2 டெம்பரேச்சருக்கு மேட்ச் ஆகி 2லேயுமே வளர்ந்து வரதுனால அதோட சிக்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஹாட் கூல் 2லேயுமே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வேறு வெளியிலேருந்து சிக்ஸ் எடுக்கும்போது அந்த சிக்ஸ் பார்த்திங்கன்னா ஹாட் டெம்பரேச்சரில் இருக்குது, இங்கே கூல் டெம்பரேச்சரில் மேட்ச் ஆகிறதில்ல. ஸோ அதனால் ஃபார்மர்ஸ் மோஸ்ட்டாக எங்களோட சிக்ஸை வாங்கி நிறைய பேர் வளர்த்து பயனடைஞ்சிட்ருக்காங்க. சுமாராக கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கு மேலே எங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. 2000 கஸ்டமர்ஸை எங்கள்கிட்ட இருந்து சிக்ஸ் வாங்கி வளர்த்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருந்துகிட்டு இருக்காங்க. கடந்த 7 வருஷமாக நாங்கள் இந்த பவுல்ட்ரி ஃபார்மு ஹேச்சரியும் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட கஸ்டமர்ஸ் எப்படி ஹாப்பி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த கோழிகளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ஸ்பாட்டில் போய் நாங்கள் கோழிகளை பார்த்து அதுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, என்ன நோய் இருக்குன்னு உள்ளதை பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸு, அதுக்கான மருந்து உதவிகள்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னா, நம்ம பாரம்பரியமாக உள்ள மருத்துவ முறைகள், நம்ம நாட்டு மருந்து முறைகள்லையும் இங்கிலீஷ் மெடிசின்ஸ், இந்த 2 வகையிலையும் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதனால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக கோழிகளை வளர்த்துட்ருக்காங்க, ரொம்ப சக்ஸஸிவாக வளர்த்துட்ருக்காங்க. உங்களுக்கு நம்மளோட சிக்ஸ் பார்க்கணுன்னா apjpoultryfarms.comல நீங்கள் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா கைரளி, நாமக்கல் நாடு, கருங்கோழி, பாரம்பரிய கோழி எல்லா கோழிகளோட ஃபோட்டோஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதில் கைரளி, நாமக்கல் நாடு இந்த 2ல் கைரளி நிறைய பார்த்துருப்பீங்க, நாமக்கல் நாடு இருக்க மாட்டீங்க. ஸோ அதோட ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு சிக்ஸு தேவைன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கான சிக்ஸை நாங்கள் கொடுக்கலாம். நீங்கள் புக் பண்ணால் உங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.